ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு 9th சாப்டர் பார்க்க போறோம். ராஜவித்யா ராஜகுக்ய யோகம், மிகவும் ரகசிய அறிவு. அதாவது நம்மளுக்கு வந்துட்டு என்னது, இன்னைக்கு பகவான் வந்து ரொம்ப ரொம்ப ரகசியமான விஷயங்களை வந்து நம்மளுக்கு கொடுக்க போறாங்க. ஆக்சுவலா பகவத்கீதையே ஒரு வந்து கான்பிடென்ஷியல் நாலேஜ் தான். எல்லாருக்கும் டக்குன்னு அது வந்துட்டு கிடைக்கிறதுக்கான சுக்ருதி இருக்குமான்னு கேட்டா கிடையாது. அதுக்கான சுக்ருதி கிடைச்சா மட்டும்தான் பகவத்கீதையை நம்மளால படிக்கவே முடியும். அதுலயும் இந்த மிகவும் உன்னதமான ரகசியம் 9th சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். அதாவது இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப்ரீம் நாலேஜ். இது தாண்டி வேற ஒரு நாலேஜ், ஒரு லிவிங் என்டிட்டி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எதுவுமே இருக்காது. அதுதான் பகவத்கீதை. அது என்ன அப்படின்றத நம்ம இந்த சாப்டர் போக போக நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரேயர் சொல்லிடலாங்களா? ஓகே மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धु जगत्पदे गोपीश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रजा. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாய்ஸ் கேட்கல. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா அவங்களுக்கு நம்ம வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம், பிரார்த்தனைகளை. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நேற்றுக்கு நம்ம 8th சாப்டர் பார்த்தோம். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அர்ஜுனனோட 8 கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அதாவது பிரம்மம்னா என்னன்னு கேட்டிருப்பாங்க, பிரம்மம்னா ஜீவாத்மா. அப்புறம் அத்தியாத்மா அப்படின்னா என்னன்னு கேட்டிருப்பாங்க, அத்தியாத்மானாலும் ஜீவாத்மா. அப்புறம் அதி தெய்வா அப்படின்னா என்னன்னு கேட்டிருப்பாங்க, அது தேவர்களை குறிக்கும். அது யக்ஞா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. அப்புறம் கர்மா அப்படின்னா என்ன அப்படின்றத பத்தி கேட்டிருப்பாங்க, அது நம்ம செய்யற செயல்கள் அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பரமாத்மா எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க, எல்லாரோட இதயத்திலும் இருக்கிறாங்க அப்படின்றத பகவான் விளக்கம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இறக்கும் தருவாயில் நம்ம என்ன பண்ணணும், பகவானை நினைக்கணும். என்ன நினைக்கிறோமோ அதுவாதான் அடுத்த பிறவி நம்மளுக்கு கிடைக்கும். எப்பயுமே நம்ம டக்குன்னு அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ஆழ் மனசுல இருக்கிறதா நம்மளுக்கு ஞாபகம் வரும் இல்லைங்களா? அப்ப இறக்கும் தருவாயில நம்ம என்ன ஆசை ரொம்ப ஆழ்ந்து படுறோமோ அதுதான் நம்மளுக்கு அந்த டைம்ல ஞாபகம் வரும். அதனால நம்ம பகவான் மேல ஆசை வச்சோம் அப்படின்னா பகவானோட நினைவு நம்மளுக்கு அப்போ வரும். அது அப்போ அந்த நேரத்துல டக்குன்னு வருமானா அது அப்படி வராது. நம்ம பழக்கப்படுத்தணும், அந்த நினைவை நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுக்குதான் நம்ம பார்த்தோம், ஒலிம்பிக் கேம்ல விளையாட போறாங்க அப்படின்னா அன்னைக்கு போய் டக்குன்னு அவங்க வந்து விளையாண்டு ஜெயிக்க முடியாது. அந்த 4 வருஷம் அவங்க என்ன பண்ணுவாங்க, பயிற்சி ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, முழு பயிற்சியும். அப்போதான் அவங்களால என்ன பண்ண முடியும், அந்த 4வது வருஷம் அந்த கேம் அன்னைக்கு அவங்களால
போட்டியில வின் பண்ண முடியும். அதே மாதிரிதான் நம்ம என்ன பண்ணா பகவானை நித்தியமா நினைச்சிட்டு டிவோஷனல் சர்வீஸ் நம்ம வாழ்க்கையில் நித்தியமா தினம் தினம் ஃபாலோ பண்ணிட்டே இருந்தா நம்மளுக்கு முன்னது பகவானோட நினைவுகள் வரும் அப்படின்றத பார்த்தோம். அப்ப என்ன நம்மளுக்கு முக்கியமா நம்மளுக்கு வாழ்க்கையில தேவை? பகவானோட நினைவு. அதை நம்ம எப்பயுமே வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் இறந்த நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்ளுதல் அது பார்த்தோம். அதுக்கப்புறம் யோகமிஸ்ரா பக்தியில் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது அதை பத்தி நம்ம பார்த்தோம். தூய பக்தியினால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் அதான் எப்படிலாம் பக்தி நம்ம பண்ணுறோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டே இருந்தோம். துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்றது என்னது? இந்த மெட்டீரியல் வேர்ல்டுன்றது ரொம்ப மிசரிஸ், துக்கங்கள்லாம் நிறைஞ்ச இடம். அதனால நம்ம தூய பக்தினால பகவான் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் கூட பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? நேத்திக்கு ஜடபரத ஸ்டோரி, அஜாமலா ஸ்டோரி, அந்த மாதிரி தூய பக்தர்களோட ஸ்டோரிஸ், அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் நம்ம கேட்கும்போதுதான் நம்மளும் வாழ்க்கையில எப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது தெரிய வரும். அதனாலதான் பாகவதத்தை நம்ம நிறைய கேட்கணும். ரொம்ப முக்கியம் என்னன்னா கேட்கணும். கேட்க கேட்க என்ன ஆகும்னா இரும்பு எப்படி நெருப்புல வச்சா பழுத்து அதுக்கேத்த மாதிரி ஒரு உருவம் கிடைக்கிற மாதிரி நம்ம மாத்திக்கிறோம். அதே மாதிரி நம்மளோட மனம் ரொம்ப இம்பியூர்லாம் நிறைஞ்சிருக்கும். அது அப்படியே அதுல உள்ள இம்பியூரிட்டிஸ் எல்லாம் போகணும் அப்படின்னா நிறைய கேட்கணும். நிமிஷம் விடாம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த அவங்க பெரியவங்களோட, அதாவது போனஃபைட் யார்கிட்ட கேட்கணும், அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். போனஃபைடு அத்தாரிட்டிகிட்டே தான் கேட்கணும். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் இல்லைன்னா பரம்பரை, அந்த போனஃபைடு பரம்பரை அவங்கதான் கரெக்டா சொல்லி கொடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரி உள்ள ஆச்சாரியர்கள் வழியா வர சிஷ்யர்கள் அவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன பண்ணணும், கத்துக்கணும். அப்ப கேட்க கேட்க நம்ம மனசுல உள்ள டவுட்ஸ் எல்லாம் விலகிடும். அப்புறம் பகவான் யாரு நம்மளுக்கு தெரிய வரும். நம்ம கிட்ட உள்ள இம்பியூரிட்டிஸ் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம முழுமையா தெளிச்சிருக்கலாம். அப்போ பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை நம்ம பார்த்தோம். அது பாத்தீங்க அப்படின்னா பொருள் உலகம்ன்றது மெட்டீரியல் வேர்ல்டு, ஆன்மீகம் உலகம்ன்றது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. பகவானோட கிரியேஷன் ஆன்மீக உலகம், இந்த இது பொருள் உலகம் ரெண்டும். அதுதான் கோலோக சாட்ல நேத்திக்கு பார்த்தோம். பாகவதத்துல வர 5th கேண்டோல் வர ஸ்லோகத்தின் அடிப்படையா வச்சு செய்யப்பட்ட கோலோக சாட்ல நம்ம நேத்திக்கு பார்த்தோம் இல்லைங்களா? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுன்றது 3/4 இருக்கும், மெட்டீரியல் வேர்ல்டுன்றது வெறும் 1/4 தான் இருக்கும். மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம என்னென்னலாம் அப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 4 ப்ராப்ளம்ஸ் உண்டு. பர்த், டெத்து, டிசீஸ், ஓல்டேஜ். இந்த 4ம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உண்டு. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். இந்த 4மே தான் ப்ராப்ளம் எல்லா லிவிங் என்டிட்டிக்கும். தனிப்பட்ட ப்ராப்ளம்ன்றது எல்லாருக்கும் வேற வேற இருக்கும். சிலவங்களுக்கு தலைவலி இருக்கும், சிலவங்களுக்கு கால்வலி இருக்கும், அப்புறம் சிலவங்களுக்கு பண பிரச்சனை இருக்கும், சிலவங்களுக்கு அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை, அது கணக்கு வராது. அது கர்மத்தின் அடிப்படையில வர்றது. ஆனால் எல்லா லிவிங் என்டிட்டிஸ்க்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா பர்த் ஒரு ப்ராப்ளம்ன்ற நம்ம அன்னைக்கு ஒரு வீடியோலையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் டெத்து, அதுவும் கண்டிப்பா ஒரு கஷ்டமான விஷயம். அதே மாதிரி ஓல்ட் ஏஜ்ன்றது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். அது இன்னொன்னு டிசீஸ் சொல்லவே வேணாம், அதுவும் நம்மள ரொம்பவே கஷ்டப்படுத்தும். இந்த 4 கஷ்டங்களும் நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உண்டு. அதுக்கப்புறம் இங்க டைம் லிமிட் உண்டு. எல்லாத்துக்கும் ஒரு கால அளவு. அப்போ என்னது, ஒரு பொருள்னு ஒண்ணு உருவாச்சுன்னா அது கண்டிப்பா அழியும். சரிங்களா? அப்போ டைம் லிமிட்டும் உண்டு. அப்போ இங்க எல்லாமே டெம்பரவரி தான். சந்தோஷமா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கிடைக்கிற துக்கங்களா இருந்தாலும் சரி. அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற சந்தோஷமும் நித்தியமா இருக்க போறது, நம்மளுக்கு கிடைக்கிற துக்கமும் நித்தியமா இருக்க போறல. ஆனா துக்கங்கள் இதுல கலந்துருக்கு இல்லைங்களா? அப்ப துக்கங்கள் இங்க நிறையவே இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு சந்தோஷம் நித்தியமானதா இல்லைனாலே அதுவே நம்மளுக்கு ஒரு துக்கம் தான். இப்ப எனக்கு ஏதோ ஒரு பிடிச்ச விஷயம் இருக்கு, அது நித்தியமா இருந்தா சந்தோஷம், இல்லைனாலே அது என்னது, எனக்கு துக்கம் தான் இல்லைங்களா? அதனால இங்க நிறைய துக்கங்கள்லாம் கலந்துருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். இதுல ஆனா ஆன்மீக உலகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த 4 விஷயமும் அங்க கிடையாது. பர்த், டெத்து, ஓல்டேஜ், டிசீஸ், இந்த 4ம் கிடையாது. அங்க கால அளவும் கிடையாது. இந்த மாதிரி டே நைட் இதெல்லாம் இருக்காது. எப்பயுமே பிரகாசமா இருக்கும். அந்த பிரகாசம் பகவானோட உடம்புலேருந்து வர பிரகாசம். அது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குமே தவிர கம்மியாகாது. அந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கும். அப்புறம் அங்க நம்மளுக்கு எல்லாமே நித்தியமான சந்தோஷம், எல்லாமே நம்மளுக்கு பெர்மனண்டான விஷயம் தான். அங்க எதுவுமே அழிவு அப்படின்றதே கிடையாது. அப்புறம் இங்க ஜட பொருள்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? நான் லிவிங் திங்ஸ், அந்த மாதிரி அங்க இருக்கவே இருக்காது. எல்லாமே ஒரு பூ இருந்தா அதுக்கும் கான்சியஸ்னஸ் இருக்கும்.
அதுவும் வந்து கான்சியஸ்னஸோட தான் இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆன்மீக உலகத்துல ரொம்பவே சந்தோஷம் நிறைஞ்ச எட்டர்னல் பிளிஸ்ஸா நம்ம அங்க இருக்கலாம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் அப்ப நம்ம எங்க இருக்கிறோம், நம்ம ஒரு விஷயம் நம்மளுக்கு ஒரு இடம் இருக்கு, அது ரொம்ப நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுன்னா நம்ம கண்டிப்பா என்ன ஆசைப்படணும், அங்க பகவான் கூட பகவானோட அனுகிரகத்துல 5 விதமான முக்தி இருக்கு. சாயுஜ்ய முக்தி, சாலோக்கிய முக்தி, சாமிப்பிய முக்தி, அந்த மாதிரி 5 விதம் இருக்கு. சாரூபிய முக்தி, அந்த மாதிரி சாஷ்டி. இந்த 5 வகையான முக்தியில ஏதாவது ஒண்ணு எடுத்தா கூட நம்ம விருப்பப்பட்டு நம்மளுக்கு கிடைச்சா கூட நம்ம என்னது பகவானோட அனுகிரகத்துல நம்ம பகவான் கிட்டே நம்ம பரிபூர்ணமா இருக்கலாம். அதுதான் இதுல ஒரு பேரண்ட்ஸ் கூட குழந்தைங்க இருக்கும்போது எதை பத்தி கவலைப்படாது இல்லைங்களா, அந்த மாதிரி ஆன்மீக உலகம் நம்மளுக்கு இருக்கும். அப்ப இதெல்லாம் நம்ம நேத்து தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி வந்து இந்த மெட்டீரியல் உலகம் எல்லாம் கிரியேட் ஆகுது அப்படின்றது நம்ம பார்த்தோம். கோலோக சாட்ல கார்னோதய கஷாய் விஷ்ணு அவங்களோட மூச்சு வெளியில விடும்போது நிறைய அண்டங்கள் நிறைய இப்ப நம்ம இங்க இருக்கோம் அப்படின்னா கார்னா ஓஷன்ல நம்மளோட யூனிவர்ஸ் மிதந்துட்டு இருக்கு. இது கூடவே மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் மிதந்துட்டு இருக்கு. நம்ம யூனிவர்ஸ் மட்டும் இல்ல, கூடவே மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் கார்னோதய ஓஷன்ல பிரஜாநிதியில மிதந்துட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் நேற்றுக்கு பார்த்தோம். அப்புறம் 7 லேயர்ஸ் இருக்கும் அப்படின்றதையும் பார்த்தோம். அப்புறம் இங்க வந்து பிரம்மாவை கிரியேட் பண்றாங்க கர்ப்போதய கஷாய விஷ்ணு. அதுக்கப்புறம் 14 பிளானட்டரி சிஸ்டம் எல்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்குள்ளார எல்லாமே வந்து என்னது பர்த், டெத், ஓல்டேஜ் டிசீஸ் இதுல இன்க்ளூட் ஆகும். அப்போ நம்ம இங்க எந்த ஒரு விஷயம் இந்த லேயர்ஸை கிராஸ் பண்ணாம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்குள்ளார பார்த்தோம்னா பிறப்பு இறப்புன்றது கண்டிப்பா நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். புண்ணியம் பண்ணோம்னா சொர்க்கம் போவோம், பாவம் பண்ணோம்னா நரகம் போவோம். ஆனா இது டிவோஷனல் சர்வீஸ் பண்ணோம்னா தான் இந்த உலகத்திலே நம்மளால வெளியிலேயே வர முடியும். இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ஸ்ரீரோத கஷாய் விஷ்ணு அவங்கதான் பரமாத்மாவா எல்லாரோட இதயத்திலும் இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்த்தோம். பார்க்கடல்ல இருக்காங்க அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. தூய பக்தியால மட்டும்தான் பகவான் அடைய முடியும். அன்கண்டிஷனல் லவ், அன்அலாய்டு லவ், அனன்ய பக்தி, அது மட்டும்தான் பகவானை நம்ம கிட்ட கொடுக்கும், பகவானோட நம்மள சேர்த்து விடும். மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல இருக்கணும், வேற ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம எதிர்பார்த்தோம்னா அது கண்டிப்பா என்னது தூய பக்தியா இருக்காது. அதனால கிருஷ்ணரை பெறுவது தூய பக்தியே உச்சநிலை. அதாவது தூய பக்தி ஒண்ணுனாலதான் நம்ம பகவானை நம்ம அடைய முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்புறம் இன்னைக்கான அத்தியாயம் 9வது அத்தியாயத்தின் சுருக்கம் அது என்னன்னு பார்ப்போம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஞானம் அதான் என்னது சுப்ரீம் நாலேஜ். அதுக்கப்புறம் கிருஷ்ணரை அணுகும் வழிகள். அது அப்போ நம்ம ஒரு நாலேஜ் இருக்கு, அது தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் பகவான் எப்படி நம்ம அணுகணும், அதுக்கான வழிகள் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அப்புறம் பிரத்யேக பக்தியின் இனிமை, பக்தி வந்துட்டா அதனால கிடைக்கிற பிளிஸ்னஸ் என்ன அப்படின்றதெல்லாம் இந்த 9th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். 9th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராதே கிருஷ்ண மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. श्रीमद् भगवद गीता अथ नवमोऽध्यायः राजविद्या राजगुह्य योगः. श्री भगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्षसे सुभात्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன். இந்த இடத்துல நம்ம முக்கியமா ஒரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் அர்ஜுனா. பகவானுக்கு இந்த நெகட்டிவ் நேச்சர்ல பொறாமைன்றது சுத்தமா பிடிக்காது. பகவானுக்கு பிடிக்காத 3 குணங்கள் இருக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா பொறாமை ஒண்ணு, அதுல அப்புறம் கிரீடு பேராசை, அதுக்கப்புறம் ஈகோ நான் அப்படின்ற எண்ணம் இருந்ததுன்னா சுத்தமா பகவானுக்கு பிடிக்காது. இந்த 3 குணம். மற்ற குணங்கள்லாம் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் வந்து ஓரளவு நம்ம சரி பண்ணிடலாம். ஆனா இது வந்து என்னன்னா சுத்தமா என்னது நம்மள அமைதியான நிலையிலையும் வச்சிருக்காது, நல்ல ஒரு குணத்திலையும் வச்சிருக்காது. அதனால பொறாமை, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன். பொறாமை எதனால வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொறாமைன்றது நம்ம ஒரு விஷயத்த நம்மளுக்கு வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், நம்மளுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம், நம்ம என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அந்த விஷயம் நமக்கு இல்லாம இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கும்போது நம்மளுக்கு பொறாமை வரும். நமக்குன்னு இப்ப எனக்குன்னு ஒரு மொபைல் வேணும்னு ஆசைப்படுறேன், அது என்கிட்ட இல்ல,
இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கு. அப்ப எனக்கு என்ன ஆகும்? பொறாமை வரும். அந்த விஷயம் எனக்கு என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்டது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்க வந்து நம்ம கிட்ட காமிக்கிறாங்க. காமிக்கும்போது நம்மளுக்கு மனசுக்குள்ளார, இது நம்ம கிட்ட இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கும் இல்லைங்களா? அப்படியே இருந்தும் நம்ம என்ன பண்ணுவோம்? முகஸ்துதிக்காக, ரொம்ப நல்லா இருக்கு, நீ வச்சிருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணுவோம் இல்லைங்களா? அப்ப பொறாமைன்ற குணத்தோட தன்மைகள்லாம் இப்படிதான் இருக்கும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நண்பர்களா பார்க்கணும். அது ஒரு விஷயம். இன்னொன்னு, நம்ம எப்படி அவங்கள புகழ்றோம் இல்லைங்களா? எனக்கு சந்தோஷமா இருக்கு நீ வச்சிருக்கிறதுல. அது அந்த பொய்யா சொல்லாம உண்மையாவே சொல்லிடணும். அது இப்ப நம்ம மனசுக்கு தானே தெரியுது நம்ம பொய்யா சொல்றோம்னு. ஆனா அப்படி இல்லாம உண்மையாவே அவங்கள புகழ அந்த பக்குவத்தை நம்ம கொண்டு வந்துக்கணும் நம்ம கிட்ட. அப்ப இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒண்ணும் செய்ய செய்ய இந்த பொறாமைன்ற குணம் நம்ம கிட்ட வரவே வராது. அப்போ நம்ம இப்ப எனக்கு இந்த ஒரு மொபைல் வேணும்னா எனக்குன்னு சுக்ருத்தி இருந்துன்னா, என்னோட திறமையால என்னால அதை அடைய முடியும்னா, ஒரு விஷயம் எனக்கு வேணும்ன்ற விஷயம் என்னோட திறமையால என்னால அடைய முடியும். இல்ல எனக்கு அந்த சுக்ருத்தி இருந்துன்னா கண்டிப்பா அது எனக்கு கிடைக்கும். இல்ல கிடைக்கலன்னா அதுக்கான சுக்ருத்தியும் அந்த திறமையும் என்னிடம் இல்லை அப்படின்றத நான் இது அக்செப்ட் பண்ணிக்கிட்டு உண்மையாலுமே புகழணும். எப்படியும் புகழணும். அத மனசால புகழ்ச்சியா அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது மனப்பக்குவம் அடையும். அதனால நம்ம எல்லார்கிட்ட இருந்து நம்ம இந்த பொறாமை குணம் அப்படின்றது நம்ம கிட்ட இருந்து போயிடும். அதனால பொறாமை அந்த எண்ணம் வந்து நம்ம கிட்ட எல்லாம் இல்லாம பாத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா பகவானுக்கு அந்த குணம் பிடிக்கவே பிடிக்காது. இதைதான் நான் ஒவ்வொரு கிட்ஸுக்கும் சொல்லி கொடுப்பேன். அதை அப்படியே இங்கேயும் சொல்றேன். நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ. இந்த ஜட உலகத்துல இருந்து நம்ம வந்து துன்பங்கள்ல இருந்து விடுதலை அடையணும் இல்லைங்களா? 4 துன்பங்கள் இருக்குன்னு நம்ம இப்ப பார்த்தோம். அந்த 4 துன்பங்கள்ல இருந்து நம்ம விடுதலை அடையணும். அப்படின்னா இந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன். அதான் பகவத்கீதை மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் பகவான் இப்ப நம்மளுக்கு கொடுக்க போறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 9.2. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களுக்கும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இது பேர் என்ன? சுப்ரீம் நாலேஜ். இந்த சுப்ரீம் நாலேஜை தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுணர்வின் அனுபவத்தை நம்மளுக்கு கொடுக்கும். தன்னுணர்வுனா என்ன? செல்ஃப் ரியலைசேஷன். அதாவது நான் ஆத்மா, நான் பரமாத்மாவுக்கு சேவகன் அப்படின்றதுதான் தன்னுணர்வு இல்லைங்களா? அதுதான் வந்து ஒரு பக்தனுக்கு இருக்க வேண்டிய புரிதல். நான் வந்து பகவானால படைக்கப்பட்டவன். பகவான் வந்து எனக்கு சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர். அவங்களுக்கு நான் வந்து என்ன பண்ணணும்? சேவை பண்ணணும். சேவைனா அப்பயே சொன்னதுதான். ஒரு அடிமை கிடையாது. அன்போட சேவை. எப்படி ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் சேவை பண்றாங்களோ, எப்படி ஒரு அம்மா குழந்தைங்களுக்கு சேவை பண்றாங்களோ, அதே ஒரு அம்மா வந்து குழந்தைங்க வந்து அம்மா அப்பாவுக்கு சேவை பண்றாங்களோ, அந்த மாதிரி அன்பின் பரிமாற்றம். அந்த சேவையோட நான் வந்து பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான் ஆத்மாவுக்கு பிடிச்ச விஷயம். அதுதான் ஆத்மாவுக்கான நேச்சரும் அப்படின்றத நம்ம உணர்ந்து நம்ம அதை செய்யணும். அதான் தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலை ஆகும். தர்ம வழியில நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா இதுதான் என்னது? பக்குவ நிலை. இது அழிவற்றதும். இந்த நிலை வந்து எட்டர்னல் பேரின்பத்தை கொடுக்கும். பிளிஸ்ஃபுல்லா நம்மள வச்சிருக்கும். எப்பயுமே நம்ம சந்தோஷம் தான் தேடுவோம். இந்த மெட்டீரியல் வேலையில சந்தோஷம் தான் தேடுவோம். ஏன்னா எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை. ஆனா அந்த சந்தோஷத்தை இங்க உள்ள பொருட்கள்ல நம்ம தேடணும்னா அது கண்டிப்பா நம்மளுக்கு நிரந்தரமானதா கிடைக்காது. அது என்னது? டெம்பரரி தான். ஏன்னா எதுவுமே நம்மளோட கண்ட்ரோல்ல இல்ல. இப்ப இந்த ஃபேமிலி என்னோடது அப்படின்னா இந்த ஜென்மம் வரைக்கும் தான் இல்லைங்களா? இதுவே எனக்கு நித்தியமா இருக்கணும் அப்படின்னா அப்படி இருக்க போறது இல்ல. அதே மாதிரி எனக்கு இந்த ஒரு மொபைல் என்னோடது அப்படின்னா அது நித்தியமா என் கூட இருக்குமானா கிடையாது. தொலைஞ்சு போகலாம், உடஞ்சு போகலாம், இல்லைன்னா வீணா போகலாம் இல்லைங்களா? அப்ப அது என்னோட கண்ட்ரோல்லையும் கிடையாது. அப்ப எல்லாமே என்னது? ஒரு எண்டுன்னு ஒண்ணு இங்க உண்டு. அதே வந்து நித்தியமான சந்தோஷத்தை நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா அப்ப நம்ம அது நல்ல ஒரு விஷயத்துல நம்ம செலுத்தணும். பகவான் மேல நம்ம அந்த ஆசையை வச்சுட்டோம் அப்படின்னா, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணோம்னா அந்த நித்தியமான பேரின்பம் நம்மளுக்கு எப்பயுமே இருக்கும். அதுல கண்டிப்பா எண்டு இருக்க போறது இல்ல. அதனால நம்மளுக்கு கஷ்டமும் இருக்க போறது இல்ல. இன்னும் சொல்லப்போனா நம்மளுக்கு அது பேரின்பத்தை தான் கொடுக்க போகுது. அப்போ நம்ம ஆசை வைக்கிற இடம்னு ஒண்ணு இருக்கு. அழிய போற ஒரு இந்த மொபைல் மேல நான் வச்சேன் அப்படின்னா அது கண்டிப்பா எனக்கு ஒரு நாள் துக்கத்தை கொடுக்கும். அதே நான் வந்து நித்தியமான ஒரு விஷயத்தின் மேல என்னோட ஆசையை வச்சேன், பகவான் மேல பக்தியை வச்சு நான் வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா அதுல எனக்கு என்ன ஆகாது? தோல்வி ஏற்படாது. அப்ப பேரின்பத்தை எனக்கு அது கொடுக்கும். இது அழிவற்றதும்
பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். என்ன விஷயம்? இந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளோட தன்னுணர்வு நம்மளுக்கு கிடைக்கும், செல்ஃப் ரியலைசேஷன் கிடைக்கும். அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் பேரின்பத்தை நம்மளுக்கு கொடுக்கறதும் ஆகும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.3 அஸ்ரத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தபாம் அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வத்மனி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். யார் ஒருத்தவங்களுக்கு இந்த விஷயங்கள்ல இப்ப பகவான் பகவானே சொன்ன வேர்சஸ், எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் பகவானே சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே நம்பிக்கை இல்லாம, பக்தி தொண்டில் நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க இல்லைங்களா சில சமயம். அப்ப அவங்களுக்கு எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌதிக உலகத்திலே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா இதுதான் ரூல்னு தெரிஞ்சு போச்சு. இப்படிதான் நம்மளோட வாழ்க்கை இருக்கும், ஆத்மாவோட நிலை இது, பரமாத்மா இருக்காங்க அப்படின்றதுல நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் எனக்கு இதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பௌதிக உலகத்துல பிறப்பிறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். அவங்களால என்ன பண்ண முடியாது, லிபரேட் ஆக முடியாது. திரும்ப திரும்ப வழி தெரியாம சுத்திக்கிட்டே இருக்கிறது தான், பிறப்பிறப்பு பிறப்பிறப்பு, அதுலயே அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருப்பாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா 9 டைப்ஸ் ஆஃப் பக்தி நம்ம ஆல்ரெடி நம்ம இதை பார்த்தோம். என்ன அப்படின்றது இங்கே நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். பிரகலாத உவாச்ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல 7.523 to 24 இதுல வர ஸ்லோகங்கள். இல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 9 டைப்ஸ் ஆஃப் பக்தி இதை சொல்றாங்க. சரிங்களா? பகவானை நம்ம ரியலைஸ் பண்ணணும். எந்த வகையில ரியலைஸ் பண்ணணும்? 3 டைப்ஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன் பார்த்தோம் இல்லைங்களா? என்னது? பிரம்ம ஜோதி, பிரம்மம், பரமாத்மா, அதுக்கப்புறம் பகவான். இந்த 3 ரியலைசேஷன்ல பகவான் ரியலைசேஷன் நம்ம அடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டா இந்த 9 வகையான பக்தியும் நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணணும். அப்படி 9 வகையும் பண்ணலனாலும் நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும்? ஒரு வகையாவது நம்ம பண்ணணும். அப்ப என்னன்னா அந்த 9 வகை அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரவணம் தான் இருக்கலே மிக சிறந்தது. கேட்கறது, கேட்க கேட்க நம்மளுக்குள்ளார மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். கண்டினியூஸா பகவானை பத்தி ஒரு போனஃபைடு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ட்ட இருந்து கேட்டோம் அப்படின்னா, அவங்களோட வழிகாட்டுதல் மூலமா நம்மளுக்கு கண்டிப்பா என்ன ஆகும்? செல்ஃப் ரியலைசேஷன் கிடைக்கும். பக்தி நம்ம கிட்ட வளரும். அப்ப ஸ்ரவணம்ன்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம காது கொடுத்து கேட்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சென்ஸ் ஆர்கன்ஸ் இருக்கு. கண்ணு, காது, மூக்கு, வாய், தொடுதல் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஆழ்ந்து தூங்கிட்டு இருப்போம். அப்ப நம்மள ஏந்திரிக்க வைக்குது அப்படின்னா எந்த புலனால நம்ம ஏந்திரிக்கிறோம்? யாராவது நம்ம பேரை சொல்லும் போது நம்ம டக்குன்னு எந்திரிக்கிறோம். அலாரம் அடிக்கும் போது நம்ம ஆழ்ந்த உறக்கத்துல இருந்து நம்ம என்ன பண்றோம்? ஏந்திரிக்கிறோம். நல்ல சவுண்ட் ஸ்லீப்ல இருந்தாலும் அலாரம் அடிக்கும் போதோ இல்ல யாராவது நம்ம பேரை சொல்லி கூப்பிடும்போது நம்ம எழுந்திருக்கிறோம். அப்ப எது ரொம்ப சென்சிட்டிவான ஆர்கன் அப்படின்னு பாத்தீங்கன்னா காதுதான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த காது கேட்கறத நல்ல விஷயத்துக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அது என்ன பண்ணும்? நம்ம கிட்ட ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். அதுதான் நல்ல விஷயத்த கேட்கணும். தப்பான விஷயத்த கேட்டோம்னா தப்பான விஷயத்துக்கு நம்ம போவோம். அப்ப ஸ்ரவணம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கேட்டல். அதுக்கு எக்ஸாம்பிள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பரீட்சித் மகாராஜ். அவங்க என்ன பண்ணாங்க? 7 நாள்ல அவங்களுக்கு பாம்பு கடிச்சு இறந்து போறாங்க அப்படின்ற ஒரு சாபம் அவங்களுக்கு கிடைச்சிருது இல்லைங்களா? பரீட்சித் மகாராஜ் யாரு? அர்ஜுனரோட பேரன், அபிமன்யோட பையன் இல்லைங்களா? அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, ஒரு சமயம் அவங்க காட்டுக்கு வேட்டையாட போவாங்க. வேட்டையாட போகும்போது அவங்களுக்கு ரொம்ப தண்ணி தாகம், ரொம்ப டயர்ட் ஆயிடும். அப்போ அவங்க என்ன பண்ண, அவங்க ரொம்ப மிக சிறந்த ராஜா. ஏன்னா அர்ஜுனனோட பேரன். அப்புறம் கிருஷ்ணர் அவங்களுக்கு என்னது ப்ரொடெக்ஷன் கொடுத்திருந்தாங்க. அந்த பர்த் சமயத்துல அஸ்வத்தாமாவோட அந்த பிரம்மாஸ்திரம் தாக்கும்போது கிருஷ்ணரை ப்ரொடெக்ட் பண்ண ஆத்மா இல்லைங்களா? அதனால செல்ஃப் ரியலைஸ் பர்சன், ரொம்ப நல்ல ராஜா அவங்க. அப்படி இருந்தும் கலிகாலம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த நேரத்துல தான் துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகம் ஸ்டார்ட் ஆகுது. அதனால வர விளைவுகள்னால அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க? இந்த இதுல காட்டுல போய் வேட்டையாடும் பொழுது அவங்களுக்கு டயர்ட்னஸ் அவங்க என்ன பண்ணிடுறாங்க? ஒரு குடிலுக்கு போறாங்க. ஸ்ருங்கி இருக்காங்க அங்க, முனிவர். அவங்க தவம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்க போன உடனே இவங்களை அவங்க வரவேற்கல.
ரிசீவ் பண்ணல. அதனால அந்த ஒரு மன வருத்தத்துல அவங்க மேல ஒரு இறந்து போன பாம்பு எடுத்து அவங்க மேல போட்டுடுறாங்க. இத போட்ட உடனே அவங்களோட பையனுக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துருது. கோவம் வந்து 7 நாள்ல இறந்து போயிடணும் பாம்பு கடிச்சு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அவங்க பையன் வந்து சாபம் விட்டுடுறாங்க. சாபம் விட்ட உடனே சிங்க முனிவரும் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது, பெரியவங்க நீ அப்படி பண்ண ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் அந்த சாபம் முனிவர்கள் அவங்களுக்கான சக்தினால அவங்களுக்கு கிடைச்ச சாபம் அது கண்டிப்பா பழிக்கும் இல்லைங்களா? உடனே பரீட்சித் மகாராஜ் அவங்களோட பையனுக்கு ஜனமேஜயம் அவங்களுக்கு வந்து முடிசூட்டு விழா நடத்திட்டு இவங்க நேரா வந்து யார்கிட்ட போயிட்டாங்க, சுகதேவ கோஸ்வாமிகிட்ட போயிட்டு எனக்கு வந்து இந்த என்ன தெரிஞ்சுக்கணும், நான் இந்த உலகத்துல என்ன தெரிஞ்சுக்கணும், நான் எனக்கு என்ன அடையணும், அதை நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ கிடைச்சதுதான் நம்மளுக்கு பகவத்கீதை. அர்ஜுனன் கஷ்டப்பட்ட நேரத்துல நம்மளுக்கு கிருஷ்ணர் கிட்ட அவங்க சரணடையும் போது நம்மளுக்கு பகவத்கீதை கிடைச்சது. பரீட்சித் மகாராஜ் வந்து அவங்களோட கஷ்ட காலத்துல அவங்க சுகதேவர்கிட்ட சரணம் அடையும் போது நம்மளுக்கு கிடைச்சது ஸ்ரீமத் பாகவதம். அப்போ என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு அது கிடைச்சது பாகவதத்தை அவங்க ஃபுல்லா கேட்டாங்க. 7 நாள் பசி தூக்கம் எதுவுமே கிடையாது. ஃபுல்லா மனசை ஒருநிலைப்படுத்தி கேட்டதுனால அவங்களுக்கு என்ன கிடைச்சது, மோட்சம் கிடைச்சது. கேட்கறதுக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அதனால ஸ்ரவணம், நிறைய பகவான் விஷயத்த நம்ம கேட்கணும். அதுக்கப்புறம் கீர்த்தனம். கீர்த்தனம்ன்றது நிறைய பகவானை பத்தின பிரேயர்ஸ் சொல்றது. பகவத்கீதை படிக்கலாம், பாகவதம் படிக்கலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம், ஹரிநாம சங்கீர்த்தனம் சொல்லலாம். நம்ம மகாமந்திரம் சாண்டிங் பண்றோம் இல்ல, அதெல்லாம் கீர்த்தனத்துல வரும். அதுவும் என்னது, நம்மளுக்கு பக்தியில ப்ராக்ரஸ் ஆக வைக்கும். அதுக்கப்புறம் ஸ்மரணம், இது ரொம்பவே முக்கியம். ஏன்னா எல்லா சாப்டர்லயும் என்ன சொல்றாங்க, பகவான் என்னை மனதுல நிலை நிறுத்திட்டு நீ உன்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்யி அப்படின்றதான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா? அப்ப ஸ்மரணம்ன்றது ரொம்பவே முக்கியம். பகவான மனசுல நினைச்சுக்கிட்டு மிச்ச எல்லா வேலையும் செய்யணும். இப்ப அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாங்க, 6th சாப்டர் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து 7th 8th இப்ப 9th இது வரைக்கும் எதுவுமே வர்றதுலயும் பகவான் என்ன சொல்றாங்க, என்ன மனசுல வச்சுக்கோ உன்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டி செய், என்ன மனசுல நித்தியமா வச்சுக்கோ உன்னோட பிரிஸ்கிரைப் டியூட்டி செய். நேத்துக்கு அதேதான், மனசுல நீ நினைச்சுக்கிட்டே இரு, டெத் டைம்ல கண்டிப்பா என்னோட ஞாபகம் உனக்கு வரும் அப்படின்றதுல நம்ம பாக்குறோம். அப்போ ஸ்மரணம்ன்றது ரொம்பவே முக்கியம். அதை நம்ம எப்ப செய்யலாம் அப்படின்னா, நம்ம சாண்டிங் பண்ணும்போது நம்ம மனசுல நினைச்சுக்கலாம், இல்லைன்னா எந்நேரமும் நம்ம நினைச்சுக்கிட்டே தான் இருக்கணும். பகவானோட லீலைகள், குணங்கள், திருவுருவம் இதெல்லாம் நினைக்கும் போது நம்மளுக்கு அதுதான் ஸ்மரணமா நம்மளுக்கு மாறுது. அதுக்கப்புறம் பாத சேவனம். பாத சேவனம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஸ்மரணத்துக்கு உதாரணம் யார் மாதாஜி? இவங்க பிரகலாத் மகாராஜ். கீர்த்தனத்துக்கு மாதாஜி? கீர்த்தனத்துக்கு சுகதேவ கோஸ்வாமி. சொல்ல மறந்துட்டேன். சரி, ஓகே. மது கீர்த்தனத்துக்கு சுகதேவ கோஸ்வாமி. அவங்க என்ன பண்ணாங்க, பாகவதத்தை ரிசைட் பண்ணாங்க இல்லைங்களா? பாகவதத்தை ரிசைட் பண்ணது கீர்த்தனம். அப்போ பகவானை பத்தின நிறைய விஷயங்களை அவங்க பரீட்சித் மகாராஜுக்கு சொன்னாங்க. அதனால வந்து சுகதேவ கோஸ்வாமி கீர்த்தனத்துக்கு எக்ஸாம்பிள். ஸ்மரணத்துக்கு இவங்க பிரகலாத் மகாராஜ். அவங்க அப்பா ஹிரண்யகசிபு அவங்க வந்து எவ்வளவோ வந்து அவங்க வந்து டார்ச்சர் பண்ணாங்க இல்லைங்களா? தன்னைதான் வந்து கடவுள்னு சொல்லணும். ஹிரண்யகசிபு வந்து என்ன பண்ணாங்க, அதாவது ஜெய விஜயர்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு சாபம் கிடைச்சிடும் 4 குமாரர்ஸ்னால. அவங்க வந்து 100 வருடம் நீ வந்து பக்தர்களா வாழ போறீங்களா, இல்ல 3 வருடம், சாரி 3 ஜென்மம் பக்தர்களா வாழ போறீங்களா, இல்ல 3 ஜென்மம் வந்து எனக்கு இதுவா என்னை எதிர்த்து வாழ போறீங்களா அப்படின்றத கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்க, 100 ஜென்மம்லாம் எங்களால உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாது பகவானே, அதனால நாங்க 3 ஜென்மம் வந்து நாங்க ராட்சசர்களாவே வாழ்ந்துடுறோம், உங்களை வெறுத்தே நாங்க வாழ்ந்துடுறோம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அப்பதான் வந்து அவங்க வந்து ஹிரண்யகசிபு, ஹிரண்யாக்ஷன், ராவணன், கும்பகர்ணன், அப்புறம் வந்து சிசுபாலன், தண்டவக்ரன் இந்த பிரிவுகள்லாம் எடுப்பாங்க. அப்போ வந்து ஹிரண்யகசிபுவா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, பிரம்மாவை நோக்கி 125 வருஷம் தவம் பண்ணுவாங்க. தவம் பண்ணி பிரம்மா வந்து அனுகிரகம் பண்ணும்போது எனக்கு சாகா வரம் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. உடனே வந்து அந்த வரம் எனக்கே கிடையாது, அந்த பாக்கியம் எனக்கே கிடையாது. ஏன்னா பிரம்மாவும் என்னது ஒரு போஸ்ட் அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இது எனக்கும் கிடையாது, அதனால நீ வேற ஏதாவது வரம் கேளுனோடனே நிறைய லிஸ்ட் போட்டு கேட்பாங்க. பகல்ல இருக்கக்கூடாது, நைட்ல இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடாது, வெளியில இருக்கக்கூடாது, விலங்கால இருக்கக்கூடாது, மனிதனால இருக்கக்கூடாது, வெப்பன்ஸால இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் வந்து பிரம்மா வந்து சரின்னு சொல்றாங்க. ஏன்னா விஷ்ணு இருக்காங்க இல்லைங்களா, எப்படி என்ன பண்ணிடுவாங்க, அவங்க டேக்கிள் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தத்தாஸ்து சொல்லிடுவாங்க. அப்புறமா இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அராஜகம் பண்ணி தேவர்கள்லாம் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க, அதர்மம் பண்ணி. அப்போ பிரகலாத் மகாராஜையும் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப வந்து கொடுமை பண்ணுவாங்க. அவங்களதான் பகவான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தடவை எண்ணெயில போடுவாங்க, மலை மேல இருந்து தூக்கி போடுவாங்க, நெருப்புக்குள்ளார வைப்பாங்க, ஹோலிகா மடியில உட்கார வச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டார்ச்சர். ஆனா அந்த நேரத்திலயும் முழுக்க முழுக்க பகவானோட ஸ்மரணத்திலேயே இருப்பாங்க.
யாரு பிரகலாத் மகாராஜ். அதனால அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தப்பையும் பகவானோட அனுகிரகத்தினால அவங்க என்ன பண்ணாங்க, சேஃபா இருந்தாங்க. அது நானுமே இந்த இது பிரகலாத் மகாராஜ் நினைக்கும் போது கேட்கும்போது இதெல்லாம் கேட்கும்போது கரெக்டா தோணும், ஓஹோ இப்படி இருந்தா கண்டிப்பா வாங்க. ஆனா ஒரு சின்ன ஒரு கஷ்டம் நம்ம வாழ்க்கையில வந்துச்சுன்னா இந்த ஸ்தரம் நம்ம கிட்ட இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கிறது இல்லைங்களா? உடனே நம்மளுக்கு அந்த கோபமோ இல்ல வெறுப்போ ஏதோ ஒண்ணு வந்துருது. ஆனா ஸ்மரணம் அது வந்து பிரகலாத் மகாராஜ் கிட்ட அவங்களோட ஸ்டோரியை நம்ம பாஸ்ட் டென்ஸை கேட்கும்போது நம்ம கண்டிப்பா அவங்க கிட்டே நம்ம கத்துக்க வேண்டியது பகவானை நித்தியமா நம்பிக்கையோட அந்த சின்ன குழந்தை இருக்கும் போதே இருந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத சேவனம் மகாலட்சுமி அவங்க நித்தியபடி எப்பயுமே பார்த்தா என்ன பண்ணுவாங்க, பகவான் லோட்டஸ் ஃபீட்டுக்கு அவங்க சேவை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அர்ச்சனம். அர்ச்சனம் அப்படின்றது வந்து இவங்க அர்ச்சனம் வந்தனம். அர்ச்சனம் வந்து நான் வந்து பிருத்து மகாராஜ் அப்படின்னு நினைக்கிறேன். அர்ச்சனம்க்கு எக்ஸாம்பிள் அதுல பிருத்து மகாராஜ் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னோட செல்வங்கள் எல்லாத்தையும் பிருத்து மகாராஜ் அப்படின்றவங்க இவங்களோட பரம்பரையில தான் வருவாங்க. துரு மகாராஜோட பரம்பரையில வருவாங்க. அங்கன், அதுக்கப்புறம் வேணன். அங்கன் நல்ல அரசர், வேணன் வந்து ரொம்ப நல்ல அரசரா இல்லாம அதர்மம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்டே இருந்து வந்தவங்க தான் யாரு, பிருத்து மகாராஜ். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய செல்வங்கள் கிடைச்சது. பசுமாடு பூமாதேவி கிட்ட இருந்து நிறைய செல்வங்கள் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அந்த செல்வங்கள் அத்தனையும் என்ன பண்ணாங்க, டிவோஷனல் சர்வீஸ்க்காக அவங்க பயன்படுத்தினாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பகவானுக்காக பயன்படுத்துறது நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும். அதுக்கப்புறம் வந்து வந்தனம். வந்தனம்ன்றது வந்து இவங்க அக்ரூரர். அக்ரூரர் என்ன யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து இவங்க கம்சனோட இதுல இருப்பாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருப்பாங்க. அப்ப அவங்கள போயிட்டு கிருஷ்ணரை போய் கூட்டிட்டு வரதுக்காக அனுப்புவாங்க கம்சர் போய் அக்ரூரர். மாதாஜி வந்தனம் வந்து துருவ மகாராஜ் மாதாஜி அவங்களும் வருவாங்க மாதாஜி, இவங்களும் வருவாங்க, துருவ மகாராஜும் வருவாங்க வர்ஷிப்பபிளுக்கு. அது துருவ மகாராஜ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, அதனால நான் வந்து இவங்களது சொல்லிட்டு இருக்கேன், அக்ரூரர் இருந்து. தேங்க்யூ மாதாஜி. அப்ப பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பாதை ஃபுல்லா போறப்போ கிருஷ்ணர் மேல அவங்களுக்கு ரொம்ப பக்தி உண்டு. கம்சனோட அரசவையில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் மேல ரொம்பவே பக்தி அதிகமா இருக்கும். அதனால அவங்க வந்து போகும்போதெல்லாம் பிரேயர்ஸ் நிறைய சொல்லிக்கிட்டே போவாங்க. கிருஷ்ணரை வந்து பார்க்கணுன்றதுக்காக பிரேயர் சொல்லிட்டே போவாங்க. அதனால அவங்கள வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். மாதாஜி சொன்ன மாதிரி துரு மகாராஜும் வந்துட்டு வந்தனத்துக்கு சிறந்த எக்ஸாம்பிள். அவங்க நான் ஏற்கனவே இந்த 7th சாப்டர்ல வெல்த்துக்காக பகவானை வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ண வரவங்க 4 பேர் அப்படின்றதுல வெல்த்துக்காக வரவங்களுக்கு எக்ஸாம்பிள் நம்ம வந்து துருவ மகாராஜ் பார்த்தோம். ராஜ்யம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அவங்க வந்து போவாங்க. ஸ்வயம்புவமனோட பேரன் உத்தான பாதாவோட மகன் அவங்க வந்து போவாங்க. போகும்போது பாத்தீங்கன்னா நாரத முனிவர் வந்து வேண்டாம், இந்த வயசுல உன்னால பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோடனே இல்ல எனக்கு கண்டிப்பா ராஜ்யம் வேணும் அப்படின்னு சொல்லி பகவானை நான் வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவேன், தவம் பண்ணுவேன்னு சொல்லி 6 மாசம் கடுமையான 5 மாசம் தவம் பண்றாங்க. 6வது மாசம் பகவானை நேர்லயே பார்த்து அனுகிரகத்தை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு துருவ நட்சத்திரம் கிடைக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க லிபரேட் ஆகுறாங்க. இதுவும் வந்து வந்தனத்துல வரும். அதுக்கப்புறம் தாசியம். தாசியம் அப்படின்றது ஹனுமன், அந்த ரிலேஷன்ஷிப். அதுவும் வந்து என்னது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா, ராமர் இது அவதாரத்தப்ப ஹனுமன் வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்து ராமர் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே செஞ்சு அவங்களுக்கு எல்லா விதத்திலயும் சப்போர்ட்டிவா இருந்தாங்கன்றத நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்து சாக்கியம். அர்ஜுனர் வந்து நட்பின் மூலியமா பகவானோட அவங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது. அவங்களும் என்னது டிவோஷனல் சர்வீஸ், பகவான் என்ன சொல்றாங்களோ பகவானுக்காக எல்லாத்தையுமே செய்வாங்க. அப்படின்னும் போது இப்போ போரே வந்து அவங்க யாருக்காக பண்ண போறாங்க, அவங்களுக்கு பிடிக்கலனாலும் பகவானுக்காகவும் தர்மத்துக்காகவும் பண்றாங்க இல்லைங்களா. எதுவுமே பிரிஸ்கிரைப் டியூட்டியா பகவானுக்காக பண்ணணும் அப்படின்றதுல பார்த்தோம்னா இப்போ நம்ம வந்து சாப்பிடுறோம், அது வந்து சாப்பாடா நம்ம இஷ்டப்படி சாப்பிடுறோம். பகவானுக்கு வைக்காம சாப்பிடும்போது அது நம்ம சந்தோஷத்துக்காக சாப்பிடுறோம். அதே பகவானுக்கு கொடுத்துட்டு சாப்பிடும்போது அது பிரசாதமா மாறுது. இப்ப இந்த கிளாஸே எடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்களேன். இப்ப நான் எடுக்கிறேன் அப்படின்னா நான் நல்லா கிளாஸ் பண்ணணும், நான் நல்லா வந்துட்டு எல்லாரும் என்ன வந்து நல்லா கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லணும். இந்த எண்ணத்தோட நான் கிளாஸ் எடுத்தேன்னா அது பலன் எதிர்பார்த்து எடுக்கிற விஷயம். இதே கிளாஸ நான் வந்து எப்படி எடுக்கணும்னா பகவானோட விஷயத்த நான் வந்து எல்லா சோல்ஸ்க்குலாம் சொல்ல போறேன். அதை வந்து நான் வந்து பகவானோட சொன்ன அந்த தாத்பரியம் மாறாம சொல்லணும், பகவானுக்காக சொல்லணும் அப்படின்ற எண்ணத்துல இதே கிளாஸை நான் எடுத்தேன் அப்படின்னா அது பகவானுக்காக நான் செய்யற விஷயமாகும். இப்படிதான் நம்மளோட செயல்கள் எல்லாத்தையுமே பகவானுக்காக செய்யணும். செயல்கள் ஒண்ணுதான்,
ஆனா அதை நம்ம விஷயத்துக்காக செஞ்சோம் அப்படின்னா அது கர்ம பலன் எதிர்பார்த்து பண்றது. அதே பகவானுக்காக செய்யறோம், கேட்கிற எல்லாருமே நானுமே ஸ்பிரிச்சுவலா நல்லா ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்னு பகவானை வேண்டிக்கிட்டு இதே கிளாஸ் எடுக்கிறதுன்றது பகவானுக்காக எடுக்கிற மாதிரி அர்த்தமாகும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துல நம்ம பகவானை நமக்குள்ளார கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பலி மகாராஜ். அவங்கள சொல்லலாம். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களும் வந்து யாரு பிரகலாத் மகாராஜ் வம்சத்துல வரவங்க, அவங்களோட பேரன். அவங்களும் என்ன பண்ணாங்க, தேவர்கள் எல்லாம் தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, வாமன அவதாரத்துல பகவான் வராங்க. வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க, 3 அடி நிலம் மண்ணு வேணும் அப்படின்னு கேட்ட உடனே சுக்கராச்சாரியா சொல்றாங்க, வந்திருக்கிறது பகவான், நீ கொடுக்காத அப்படின்னு உடனே பகவானா இருந்தாலும் நான் வந்து வாக்கு கொடுத்துட்டு நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோடனே திரிவிக்ரம அவதாரமா எடுத்து மேல ஆகாயத்துக்கு ஒரு அடி, கீழே பூமிக்கு ஒரு அடி, அதுக்கப்புறம் வந்து 3வது அடி எங்க அப்படின்னு கேட்கும்போது பலி மகாராஜ் ஃபுல்லா சரண்டர் ஆகுறாங்க, தன்னையே கொடுக்குறாங்க பகவான் கிட்ட. அப்போ 3வது அடி பலி மகாராஜ் மேல வைக்கிறாங்க. அதனால அவங்க பாதாள லோகம் போவாங்க, அந்த கீழே உள்ள பிளானட்டரி சிஸ்டம்க்கு போவாங்க. அங்க வந்து ஆனா இவங்க எவ்வளவு ஆத்ம நிவேதனம் பண்ணவங்க இல்லைங்களா, அதாவது எல்லாத்தையுமே சரணடைஞ்சாங்க. அதனால இப்பயும் அவங்களோட லோகத்துக்கு டோர் கீப்பரா வாமனரா பகவான் தான் இருக்கிறாங்க. இப்பயுமே பாதாள லோகத்துல, பாதாள லோகம் இல்ல, அது அந்த 7 பிளானட்டரி சிஸ்டம்ல ஒரு இடம். அதுல பாத்தீங்க அப்படின்னா வாமனன் இவங்க பலி மகாராஜ் இருப்பாங்க, அவங்களுக்கு டோர் கீப்பரா இப்பயும் வாமனரா பகவான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட பக்திக்காக. பகவான் கிருஷ்ணர் வந்து பக்தி மட்டும் பண்ணோம்னா போதும், அர்ஜுனருக்கு தேரோட்டினாங்க. அதுக்கப்புறம் இவங்க பலி மகாராஜ்க்கு டோர் கீப்பரா இருக்காங்க. இந்த மாதிரி என்னன்னா பக்திக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு அவங்க வந்து இறங்கி வருவாங்க. ஆனா வேற அகங்காரத்துக்கோ இல்ல வேற எந்த விஷயத்துக்குமே கிருஷ்ணர் வந்து அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க, பக்திக்கு மட்டும்தான். அதுக்காகதான் அவங்கள பக்தக்ஷலன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அது ஒரு நல்ல உறவு முறை. கிருஷ்ணரோட நம்ம வந்து பக்தியின் மூலியமா நம்ம ரொம்ப நல்லாவே நம்மளுக்கு அது பிசினஸ் கொடுக்கும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல இன்னொன்னும் பாஸ்ட் டைம்ஸ் உண்டு. சேஜஸ் எல்லாம் வந்து யாக யஜ்ஞங்கள் பண்ணுவாங்க. அப்ப வந்து கிருஷ்ணர் இருப்பாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. பசிக்குதுன்னு சொன்ன உடனே நீ போயிட்டு அங்க யாகம் எல்லாம் பண்றாங்க, அங்க போய் நீங்க போய் சாப்பாடு கேளுங்க கொடுப்பாங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க கிருஷ்ணர். உடனே கிருஷ்ணர் கோபாஸ் எல்லாம் போவாங்க, போயிட்டு எனக்கு வந்து பசிக்குது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு ரிஷிகள் கிட்ட எல்லாம் கேட்பாங்க. நாங்க இப்பதான் பூஜையை ஆரம்பிக்க போறோம், பூஜை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் தருவோம், இப்பெல்லாம் சாப்பாடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. உடனே எல்லாரும் போய் கிருஷ்ணர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி யாரும் வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல, நீ சொன்னேன்னு போய் கேட்டோம் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, நீ யார்கிட்ட போய் கேட்ட, இந்த மாதிரி நான் ரிஷிகள்கிட்ட எல்லாம் கேட்டேன், நீ போய் ரிஷிகளோட ஒய்ஃப்கிட்ட கேளு, ரிஷி பத்னிகள்கிட்ட கேளு. நேரா போனோடனே ரிஷி பத்னிகள்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு வந்து பசிக்குதான் சாப்பாடு வேணும். உடனே அவங்க எல்லா சாப்பாடும் எடுத்து கொடுத்துடுறாங்க. கொடுத்த உடனே ரிஷிகளுக்கு எல்லாம் கோவம் வந்துருது, இன்னும் நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ள நீங்க ஏன் கொடுத்தீங்க எல்லாரும் அப்படின்னோடனே, யாருக்காக பூஜை பண்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. பகவானுக்காக தான் பண்ணோம். பகவானே கேட்கும்போது கொடுக்காம பூஜை பண்ணி என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்றத அவங்க கேட்பாங்க. அப்ப வந்து பகவானே வந்திருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த இவங்க எல்லாரும் போவாங்க, ரிஷி பத்னிகள்லாம். அப்ப வந்து ஒரு ரிஷி வந்து நீ போக கூடாது, இங்கதான் இருக்கணும்னு கைப்பிடிச்சு நிறுத்துவாங்களாம் அவங்க ஒய்ஃபை. அப்ப வந்து அவங்க வந்து கிருஷ்ணனை பார்க்காம என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்பயும் அவங்க ஆத்மா வந்து விட்டுருவாங்களாம். ஆத்ம நிவேதனம், பகவானை பார்க்காம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய பாஸ்ட் டைம்ஸ் இதெல்லாம் ஒண்ணு சொல்லியிருக்கேன். ஆனா ஒரு எதுக்காக இந்த மாதிரி நம்ம கேட்கிறோம் அப்படின்னா, கேட்கும்போது நம்மளுக்கு தெரிய வரும், ஸ்ரவணம்னா எப்படி இருக்கணும், பரீட்சித் மகாராஜ் மாதிரி இருக்கணும், கீர்த்தனம்னா இவங்க சுகதேவ் கோஸ்வாமி மாதிரி இருக்கணும், ஸ்மரணம் பிரகலாத் மகாராஜ் மாதிரி நம்ம ஸ்மரணம் பண்ணணும் அப்படின்றத நம்ம கண்டிப்பா அந்த அளவுக்கு பியூரிபிகேஷனா நம்மளுக்கு கிடைக்குமா தெரியாது. பட் ஆனாலும் பிரயத்தனம், பேபி ஸ்டெப்ஸ் நம்மளும் எடுத்து வைக்கலாம் அப்படின்றதுதான் இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கிற ரியலைசேஷன். இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமாக ஞானம் உடையவனாக உணர வேண்டும். யாரு ஒருத்தவங்க இந்த 9 வகையும் செய்யறாங்களோ அவங்க பூர்ண ஞானம் உடையவங்களா, அதாவது நாலேஜ் பர்சனா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இது 9 பண்ண முடியலனாலும் கண்டிப்பா நம்ம 1வது பண்ணணும். அதுல ஸ்மரணம் ரொம்ப சிறந்தது. கீர்த்தனம் ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். இது வந்து நம்ம சாண்டிங்லயே வந்துரும். ஸ்ரவணம் என்னது, நம்ம கேட்கணும். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நம்ம கீர்த்தனமா சொல்லுவோம். அதுக்கப்புறம் அதையே நம்ம கொஞ்சம் கேட்கணும் நம்ம காதாலேயே. அது ரொம்ப சத்தமாவும் சொல்லக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாவும் சொல்லக்கூடாது. ஒரு மாதிரி நிதானமா சொல்லி அதை நம்மளே கேட்கணும். அப்ப நம்ம கவனம் ஃபுல்லா எங்க இருக்கும், நம்ம சொல்ற மகாமந்திரத்தின் மேலே இருக்கும். அப்புறம் ஸ்மரணம்,
பகவான மனசுல நினைச்சுக்கிறோம். இந்த மூணுத்தையும் நம்ம கண்டினியூஸா செய்யும் போது நம்ம கிட்ட இந்த 3 பக்தியும் நம்ம கிட்ட ஆட்டோமேட்டிக்கா நம்ம சாண்டிங் பண்ணும்போது வந்துடும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.4 மயா ததமிதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மஸ்தானி சர்வபூதானி நசாகம் தேஷ்வஸ்திதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட இந்த விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி இருக்கின்றேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயம் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றேன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க. அப்ப இங்க ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஸ்டார்ட் ஆகுது? விஸ்வரூப தரிசனத்துக்கு ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? 11th சாப்டர்ல விஸ்வரூப தரிசனம் பார்ப்போம் நம்ம. அப்ப இங்க என்ன பகவான் சொல்லியிருக்காங்க? நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட ஜட இயற்கை விஸ்வரூபம் மூலமாக அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. விஸ்வரூப தரிசனத்துல பார்த்தோம்னா எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட உருவம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கு இல்லைங்களா, இந்த மெட்டீரியல் நேச்சர் அண்டம்லாம் நம்ம நேத்து பார்த்தோம் இல்லைங்களா, அது அத்தனைக்கும் ஒரு உருவமா பகவான் காமிக்கிறது தான் விஸ்வரூப தரிசனம். இங்குள்ள தேவர்கள், இங்குள்ள மலை, முகடு, ஆறு, நதி, கடல், அப்புறம் ஜீவாத்மாக்கள் எல்லாத்தையும் தாங்கி ஒரு உருவம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது விஸ்வரூப தரிசனம். என்னில் இருக்கின்ற அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயால் மறைக்கப்பட்டிருக்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.5 நசமஸ்தானி பூதானி பஷ்யமே யோகமைஸ்வரம் போத ப்ரோன்னச பூதஸ்தோ மமாத்மா பூத பாவனஹ யதாகாசஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோமகான் ததா சர்வாணி பூதானி மஸ்தானி உபதாரய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மெட்டீரியல் நேச்சர் எல்லாமே என்னது? பகவானோட ஒரு பிராக்மெண்ட் பார்ட். அதாவது 3 எனர்ஜி இருக்கு பகவானுக்கு. என்னென்ன 3 எனர்ஜின்னு பாத்தீங்கன்னா, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, இன்னொன்னு மெட்டீரியல் எனர்ஜி, இன்னொன்னு மார்ஜினல் எனர்ஜி. மார்ஜினல் எனர்ஜின்றது நம்ம லிவிங் என்டிட்டி, மெட்டீரியல் எனர்ஜின்றது இந்த ஜட உலகம், ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்றது ஆன்மீக உலகம். சரிங்களா? இந்த மார்ஜினல் எனர்ஜி லிவிங் என்டிட்டிஸ் இருக்கு இல்லைங்களா, இது மெட்டீரியல் எனர்ஜியை விட உயர்ந்தது, ஆனா ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை விட தாழ்ந்தது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் லிவிங் என்டிட்டி தான், ஆனா என்கிட்ட என்னவும் இருக்கு? இந்த மெட்டீரியல் நேச்சரான இந்த ஜட உடம்பும் இருக்கு இல்லைங்களா? அப்ப இது ரெண்டும் கலந்துருக்கு. அப்போ முக்குணங்களால கட்டப்பட்டிருக்கேன். அப்போ நான் ஆனா இந்த ஜட உடம்போட என்னோட ஸ்பிரிட் சோல் உயர்ந்தது. அது ஆனா நான் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி விட நான் தாழ்ந்தது. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி பியூரா என்னது? ஜட இயற்கையே சம்பந்தம் இல்லாம இருக்கக்கூடியது. அப்ப 3 எனர்ஜி இருக்கு. அப்ப நானே எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற பதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற பதிலும், நான் இந்த பிரபஞ்சத்தில் தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. அப்போ இந்த ஜட உலகத்தை எல்லாத்தான் நான் தான் உருவாக்குனேன். அதாவது ஆனா இதுல நான் ஒரு பாகம் கிடையாது அப்படின்றத சொல்றாங்க பகவான். ஏன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, கிருஷ்ணரும் ஒரு மனிதர் அப்படின்னு நினைச்சிருவாங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு பங்கா கிருஷ்ணர் இதுல இன்க்ளூட் ஆக மாட்டாங்க. இதை உருவாக்குனாங்க அப்படின்ற அந்த ஒரு அம்சம் தான் அவங்களோடது. சரிங்களா? அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. நானே எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட உருவாக்குனது பகவான் அப்படின்ற அர்த்தத்தில் நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இப்ப ஆகாயம் இருக்கு, அது ஃபுல்லா என்ன இருக்கு? காத்து இருக்கு, காத்து பரவி இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி பகவானுக்குள்ளார பகவான் படைச்ச எல்லாமே அடங்கியிருக்கும். எப்படி ஆகாயத்தை ஃபுல்லா காத்து ஆக்குப்பை பண்ணிருக்கோ அதே மாதிரி அனாலஜி கொடுக்குறாங்க. அதே மாதிரி படைக்கப்பட்ட அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளதை அறிவாயாக. விஸ்வரூப தரிசனத்தில் நம்ம அதுதான் பார்ப்போம். எல்லாமே பகவானுக்குள்ளார ஐக்கியமா இருக்கும். ஆகாயத்தை காத்து நிரப்பி இருக்கிற மாதிரி பகவான ஃபுல்லா அவங்க படைக்கப்பட்ட விஷயங்கள் நிறைஞ்சிருக்கும் அப்படின்றத நம்ம அங்க பாக்குறோம். பிரகிருதிம் ஸ்வாம் அவஸ்தப்ய விஷ்ணுஜாமி புனః புனः போத கிராமம் இமம் கிருஷ்ணம் அவசம் பிரகிருதே வசாத்
न च मां तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनम् असक्तं तेषु कर्मसु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னா, தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதீக செயல்களில் இருந்து எப்பொழுதும் விலகியே உள்ளேன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. ஏன்னா எல்லாமே என்னது, பகவான் இஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர் அப்படின்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகவானை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சுப்ரீம் கண்ட்ரோலர், எல்லாமே அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு. அப்புறம் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர், எல்லாத்துக்கும் அவங்கதான் ஆளுமை, சோர்ஸ். அப்புறம் சுப்ரீம் என்ஜாயர், என்னோட பொருள் அப்படின்னா அதை முழுக்க நான் என்ஜாய் பண்ண முடியும் என்னோட விருப்பப்படி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மொபைல் இருக்குன்னா எனக்கு எப்ப தோணுதோ அதை எடுத்து நான் யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா. அது மாதிரி நான் வந்து இதை எப்படி வேணாலும் நான் யூஸ் பண்ணலாம், எங்க வேணாலும் நான் எடுத்துட்டு போகலாம் வரலாம். இப்போ சுப்ரீம் என்ஜாயர் பகவான் தான் இந்த ஸ்பிரிச்சுவல் மெட்டீரியல் வேர்ல்டோட சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம பகவானை நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்மளால பகவானை முழுமையா உணர முடியும். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. அதுதான் அந்த அனிஹிலேஷன் அப்புறம் கிரியேஷன் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. பிரம்மாவோட ஒரு பகல், பகவானோட அந்த ஒரு மூச்சு அவங்க விடுறாங்க இல்லைங்களா, அது வந்து பிரம்மாவோட ஒரு லைஃப், ஒரு பகலில ஒரு லைஃப். அப்போ மறுபடியும் அவங்க மூச்சு உள்ளார இழுக்கும் போது எல்லாமே என்ன ஆயிடும், இந்த அண்டங்கள் எல்லாம் அவங்க உடம்புக்குள்ளார போய் ஐக்கியமாயிடுது. அதை இங்க சொல்றாங்க, மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் என் விருப்பப்படி அழிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. ஏன்னா இதையும் நம்ம பார்த்தாச்சு, பகவானாலே 6 ஆப்புலன்சஸ் உண்டு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. நேம், ஃபேம், அதுக்கப்புறம் வெல்த், ஸ்ட்ரென்த், அதுக்கப்புறம் என்னென்ன பார்த்தோம், நேம், ஃபேம், ஸ்ட்ரென்த், பியூட்டி, வெல்த், நாலேஜ், அப்புறம் ரினௌன்சியேஷன் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப ரினௌன்சியேஷன்ன்றது என்னது, அவங்க பற்றுதல் இல்லாம இருப்பாங்க அப்படின்றத பகவானோட டெபினிஷனை நம்ம ஏற்கனவே செகண்ட் சாப்டர்லயே பார்த்தோம். அதனால எதுலையுமே இவங்க பந்தப்பட முடியாது. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்பொழுதும் விலகியே உள்ளேன். நடுநிலைன்றது பந்தப்பட்ட விஷயங்கள் கிடையாது. அதனால நான் இந்த பௌதிக விஷயங்கள் நான் விலகி இருப்பேன். அதனால இதுல எந்த தாக்கமும் போய் பகவானை ஆட்கொள்ள முடியாது அப்படின்றதையும் நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.10 மயா ஏக்ஷேன பிரகிருதிஹ சூயதே சராசரம் ஏதுனா அனேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். என்ன சொல்றாங்க இங்க பகவான்னா, எனது சக்தியில் ஒன்றான இந்த ஜட இயற்கை, மெட்டீரியல் நேச்சர், மெட்டீரியல் வேர்ல்டு பகவானோட சக்தியில ஒண்ணுதான். பகவானோட பிராக்மெண்ட் பார்ட்ன்னு சொல்லுவோம். இந்த மெட்டீரியல் வேர்ல்டு வந்து பகவானோட ஒரு பாகம் அப்படின்றத நம்ம இங்க சொல்லுவோம். எனது மேற்பார்வையின் செயல்பட்டு அசைகின்றனா லிவிங் என்டிட்டி சித்து, மற்றும் அசையாத அச்சித்து ஜட பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, மலை, முகடு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல என்னது அசையாதது, அசைகின்றதுன்றது லிவிங் என்டிட்டி. எல்லாம் உண்டாகின்றது யாரோட செயல்பாட்டினால, பகவானால இதெல்லாம் உருவாக்கப்படுது. அதன் அடிப்படையில் இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. இது எல்லாமே திரும்ப திரும்ப உருவாக்கப்பட்டு அழிக்கப்படுது. அதாவது என்னன்னா, ஒண்ணு அழிக்கப்படுறதுன்னா அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு அப்படின்றது கிடையாது. இப்ப நம்ம எல்லாம் வந்து திருப்பி அனிஹிலேஷன் அப்ப உள்ளார போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து உடனே ஃபுல்லா நம்ம அழிஞ்சு போயிட்டோம் அப்படின்றதே கிடையாது. இங்க வந்து அழிவுன்றதே கிடையாது. அது அப்படியே ஸ்திரமா தான் இருக்கும். எப்படி நம்ம இப்ப நைட்டு தூங்கிட்டு காலையில ஏந்திக்கிறோம், அந்த மாதிரிதான் பகவான் கிட்ட போய் ஐக்கியம் ஆயிடும். அதுக்கப்புறம் திரும்பி காலையில ஏஞ்சோன்னு நம்ம வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா. அது மாதிரி பகவான் மறுபடியும் அவங்களோட கிரியேஷன் அப்ப அவங்க மூச்சை விடுறப்ப எல்லாமே வெளியில, யூனிவர்ஸ்லாம் வெளியில வருது, மறுபடியும் எல்லாம் ஆக்டிவ் ஆயிடுது. அதோட தன் செயல்களை கர்ம வாசனையின்படி செய்ய ஆரம்பிச்சிடுது. அததான் இங்க நம்ம பாக்குறோம். அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.11 அவஜானந்தி மாமூடா மானுஷீம் தனுமாஸ்ருதம் பரம் பாவமஜானந்தோ மம பூதமகீஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனித உறவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள் அப்படின்றது இங்க சொல்றாங்க. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா துரியோதனன் திருதராஷ்டிரலாம் என்ன பண்ணிட்டாங்க, பகவான் வந்து அவதாரம் எடுக்கும்போது என்ன சொல்லிட்டாங்க, அவங்களும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதர் தான், அவங்க கிட்ட கொஞ்சம் மேஜிக் பவர் இருக்கு அப்படின்ற அளவுல தான் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. அதனால பகவானை முழுமையா அவங்களால ஏத்துக்க முடியாத அந்த காரணத்தினால்தான் அவங்க சரியா எந்த விஷயத்தையும் செய்யாம அதர்ம வழியில போய் அவங்க கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சு. அதே அர்ஜுனன்லாம் வந்து பாண்டவர்கள் அப்புறம் வந்துட்டு இன்னும் பீஷ்மர் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, பகவானை ஏத்துக்கிறாங்க இல்லைங்களா. குந்தி மகாராணி எல்லாரும் பகவானா ஏத்துக்கிட்டாங்க. அதனால தர்ம வழியில பகவானோட ஆணைப்படி அவங்க எல்லாம் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அவங்க எல்லாம் என்னன்னாங்க, நல்ல கதிக்கு போனாங்க. அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன், அதான் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் என்பதை அவர்கள் அறியார்கள். யாரு அதை தெரிஞ்சுக்கிறது இல்ல, யார் ஒருத்தவங்க பகவானா பார்க்காம இங்க பிறவி, அதாவது இங்க வந்து அவங்க வந்து லீலைகள் பண்ண வரும்போது என்ன பண்றாங்க, அவங்க சாதாரண மனிதரை அவங்கள எடை போட்டுடுறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது, கஷ்டங்கள் வருது அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.12. மோக கர்மாணோ மோக ஞான விஷேதசஹ ராட்சசீமாசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினீம் சுதாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு குழம்பியவர்களும் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அந்த மாதிரி பகவான் மேல நம்பிக்கை இல்ல, நம்ம கண்டிப்பா வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு ஃபாலோ பண்ணதான் போறோம் இல்லைங்களா. டிவோஷனல் சர்வீஸ்லயா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு நம்ம செய்யதான் போறோம். அப்போ இந்த மாதிரி பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க குழம்பி இருப்பாங்க. எது சரின்னு தெரியாம, எது தப்பு எது சரின்னு தெரியாம குழம்பி இருப்பாங்க. ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். வேற பக்கம் அவங்களோட இது கவனங்கள் திசை திருப்பப்பட்டுறதுனால சகுனியோட பேச்சு கேட்டாங்க இல்லைங்களா. இப்ப துரியோதனனும் திருதராஷ்டிரனும் என்ன பண்ணல, பகவானை நம்பல. அவங்க ஒரு நம்மள மாதிரி ஒருத்தவங்க சும்மா அவங்க கிட்ட மிஸ்டேக் பவர் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அதனால யாரோட கருத்துக்களுக்கு அவங்க கவரப்பட்டுட்டாங்க, சகுனியோட வார்த்தைகளை அவங்க கவனம் செலுத்திட்டாங்க. அதனால என்னாச்சு, அவங்க அதர்ம வழியில போயிட்டாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலன் நோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்துமே தோல்வி அடைகின்றன. அதுக்கப்புறம் அவங்க என்ன பிரயத்தனப்பட்டாலும் பகவானை விட்டு விலகி வேற விஷயத்துல அவங்க டிவியேட் ஆயிட்டாங்கன்னா அவங்களோட எந்த செயல்களும் என்ன ஆயிடும், அது தோல்வியில கொண்டு போய் அவங்கள நிறுத்திடும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஒரு நிமிஷம் மாதாஜி. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதாஹ பஜந்த்ய அனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிருத்தாவின் மகனே, குழப்பம் அடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. மகாத்மாக்கள் அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க முழுக்க பகவான் மேல நம்பிக்கை வச்சு பகவானுக்கே தன்னோட வாழ்க்கையை டிவோட் பண்றாங்க, அவங்கதான் மகாத்மாக்கள். ஆச்சாரியர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் மகாத்மாக்கள் அப்படின்னும். பிருத்தாவின் மகனே, குழப்பம் அடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். பகவானோட பாதுகாப்புல அம்பரீஷ் மகாராஜுக்கு ஒரு கஷ்டம் வந்த உடனே என்ன ஆச்சு, பகவான் வந்து பாதுகாத்தாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி யார் ஒருத்தவங்க டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்காங்களோ அவங்கள பகவானோட பாதுகாப்பில் நம்ம இருக்கோம் அப்படின்ற அர்த்தம். குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். யார் ஒருத்தவங்க நம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்க என்ன ஆயிடுறாங்க, அவங்களுக்கு கஷ்டங்கள் வந்து, ஏன்னா பாதை திசை மாறிடுது, அதர்ம வழியில அவங்க போயிடுறாங்க. பகவான் வழியில வந்தாங்கன்னா கண்டிப்பா தர்ம வழியில இருப்பாங்க இல்லைங்களா. அதனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அவங்களுக்கு நன்மைகள் நடக்குது. அதனால இங்க என்ன சொல்றாங்க, பரமபுருஷ பகவான் என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபடுகின்றனர் அப்படின்றத இங்க சொல்றாங்க. அதாவது ஒரு டிவோட்டி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான அடையாளம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9.14. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதஞ்சஸ்த திருடவ்ரதாஹ நமஸ்யந்தச்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ண.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனம் செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். அப்போ மகாத்மாக்கள் எப்படி இருப்பாங்க? பிரபுபாதாவே எடுத்துக்கலாம். நம்ம உதாரணமா எப்பயும் பகவானை பத்தின நினைவுல இருந்து பகவானை அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் எல்லாருக்கும் கொடுத்து தான் மட்டும் அனுபவிச்சு தான் மட்டும் முக்தி அடையணும் இல்லாம எல்லாருக்கும் உலகத்துக்கே அதை கொடுத்து அதனால வர அந்த மாதிரி செய்யும்போது நிறைய தடைகள்லாம் வரும் இல்லைங்களா? அதெல்லாம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, திடமான உறுதியோடு அவங்க என்ன பண்றாங்க, ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து மறுபடியும் உடனே துவண்டு போய் வேண்டாம் இது நமக்கு அப்படின்னு விட்டுடாம என்ன பண்றாங்க, அதை திரும்ப திரும்ப எல்லாருக்கும் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் மகாத்மாக்கள் எப்பயும் பகவானுக்காக இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதெல்லாம் நேச்சர் ஆஃப் மகாத்மாஸ். அதாவது எப்பொழுதும் தனது எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பிரகலாத் மகாராஜை எடுத்துக்கலாம். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இடையூறுகள் வந்தாலும் அந்த உறுதியிலேருந்து அவங்க என்னைக்குமே மாற மாட்டாங்க. எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். பிரகலாத் மகாராஜும் ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். நிறைய ஆச்சாரியர்கள் அப்புறம் வந்து டிவோட்டிஸ் எல்லாம் உதாரணமா எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பாக்குறது பிரபுபாதா, அவங்களையும் நம்ம இதுல உதாரணமா எடுத்துக்கலாம். மகாத்மாக்கு ஏன்னா எப்பயும் பகவானோட புகழ பாடுவாங்க, மன உறுதியோட இருப்பாங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணிடுவாங்க. அப்புறம் நித்தியமா அவங்க பகவானையே வழிபட்டுட்டு இருப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இன்னைக்கு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வர ஸ்லோகங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கும் 9th சாப்டர் தான். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji, thank you so much for your service. Thank you Mataji. Radhe Krishna Mataji. Paritana Pavaneva Vaishnava Namo Namaha. Ani Kodi Vaishnava Indra ki jai, Srila Prabhupada ki jai. Hare Krishna.